Hello everyone, இன்னைக்கு Nakamichi AV-1S தான் பார்க்க போறோம். இது ஆடியோ வீடியோ ரிசீவர் 5.1 ஃபோரோலாஜிக்கு. ஸோ இது என்ன கம்ப்ளைண்ட்டுக்கு வந்திருக்குன்னா, லெஃப்ட் சைடு வந்து ரைட் சைடு வந்து டிஸ்டார்ஷனாக இருக்கு, லெஃப்ட் சைடு நல்லா இருக்குன்னு வந்திருக்கு. ஸோ டோன் கண்ட்ரோல் ப்ளஸ் இந்த டோன் கண்ட்ரோல் எல்லாமே வந்து ஃபால்ட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம வந்து டாப் டோர் ஓப்பன் பண்ணிட்டு ஆன் பண்ணுறது நல்லது. ஏன்னா வந்து ஏதாவது உள்ள இன்டர்னல் ஃப்ளக் கரண்ட் இருந்தாலோ இல்லைனா வேற ஏதாவது ஷார்ட்டிங் இருந்தாலோ அது வந்து நம்மளுக்கு சிவியர் ஆகிடும். ஸோ அதனால நான் வந்து வந்த உடனே கட்டி பார்த்துட்டேன். ஸோ நாப் வந்து உள்ளே வச்சிருக்காரு, இந்த ரெண்டு நாப்பும். மற்றபடி வேற எந்த ஃபால்ட்டும் இல்லை. ஸோ அதனால வந்து நம்ம ஆன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ ஆன் பண்ணி டிவிடி மோட்ல இருக்கு. டிவிடியில் தான் இன்புட் கனெக்ட் பண்ணியிருக்கேன், ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ சவுண்ட் வச்சு பார்த்துடலாம். சரி, இதை வந்து பாஸ்ல போட்டிருக்கேன் நான். ஸோ லெஃப்ட் சைடும் வந்து டிஸ்டார்ஷனாக இருக்கு. ரைட் சைடு ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஸோ லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் சரி, கண்ட்ரோல் கொஞ்சம் டிஸ்டார்ஷன் அதிகமாக இருக்குது. ஸோ வால்யூம் நோட் பண்ணீங்களா? இந்த பட்டன் மேலே கை வச்சாவே வந்து டிஸ்டார்ஷன் வருது. ஸோ இந்த கண்ட்ரோல் எல்லாமே கிளீன் பண்ணி ஆகணும். அதை தவிர வேற என்ன ஃபால்ட் இருக்குன்னு தெரியல. முதல்ல இந்த கண்ட்ரோல் பேசிக் கண்ட்ரோல் கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 5.1 எல்லாமே ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிடலாம். ஸோ இதுக்காக இந்த ஃப்ரண்ட் பேனலை நம்ம ரிமூவ் பண்ணி ஆகணும். ஸோ இந்த ஃபுல்லாகவே வந்து பேனல்லே இருக்கு கண்ட்ரோல் எல்லாமே. ஸோ பேனல் தனியாக எடுத்தால் தான் கண்ட்ரோல் அதில் வந்து ஒர்க் பண்ணி எடுக்க முடியும். ஸோ இதெல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ ஃப்ரண்ட் பேனல் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா கண்ட்ரோல் எல்லாமே இங்கே மவுண்டட் தான். ஸோ இதுதான் வந்து லவுட்னஸ் கண்ட்ரோல். ஸோ நம்மளுக்கு ப்ராப்ளமாக இருக்கிறது வந்து இந்த கண்ட்ரோல் ப்ளஸ் இந்த சுவிட்ச் ப்ளஸ் இந்த கண்ட்ரோல்ஸ் தான். ஸோ இந்த கண்ட்ரோல் எல்லாமே க்ளீன் பண்ணி ஆகணும், இந்த சுவிட்சும் க்ளீன் பண்ணி ஆகணும். அது இல்லாமல் இந்த டிஸ்பிளே எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது, வேறு எதுவுமே டிஃபெக்ட் இருக்க மாதிரி தெரியல. இருந்தாலும் பட்டன்ஸ் எல்லாமே செக் பண்ணி ஆகணும். ஏன்னா பட்டன்ஸ் வந்து இது கண்ட்ரோல் போகுதுன்னா பட்டன்ஸும் சேம் ஏஜாக தான் இருக்கணும். ஸோ அது எல்லாமே செக் பண்ணி ஆகணும், எல்லா கனெக்டிவிட்டி இருக்கான்னு. ஒரு சுவிட்ச் இருக்குது, இந்த இடத்துல ஸ்பீக்கர் ஏபி சுவிட்ச் இருக்குது. ஸோ இது ஃபங்க்ஷன் கரெக்டாக ஆகுது. ஸோ இருந்தாலும் இதையும் நம்ம செக் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சுவிட்செல்லாம் செக் பண்ணிவிட்டு, இப்போது இது க்ளீன் பண்ணிவிட்டு சரியாக இருந்தால் ஓகே, இல்லை ஃபால்ட் அப்போ கூட ரெக்டிஃபை ஆகலைன்னா இந்த கண்ட்ரோல் எடுத்துகிட்டு நம்ம வேறு கண்ட்ரோல் தான் மாற்றணும். ஸோ இது நம்ம முடிஞ்ச அளவு க்ளீன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்படியே லூப்ரிகேட் பண்ணி பார்க்கலாம். லூப்ரிகேட் பண்ணி பார்த்துட்டு மெஷரிங்கில் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே, இல்லை அப்படி ஏதாவது ஃபால்ட் இருக்காம இருந்துச்சுன்னா இதை வெளியே எடுத்து நம்ம கழட்டி க்ளீன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கும் மீறி இது ஒர்க் ஆகலைன்னா நம்ம கண்ட்ரோல் மாற்றி தான் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இது க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த சுவிட்சில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சோட டைப் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. ஸோ இதுக்குன்னே டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் எத்தனை பின் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இந்த ஒரு சிங்கிள் சுவிட்சோடது. ஸோ 6 பின் லெஃப்ட்டுக்கு ரைட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி இதில் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுவிட்ச் இங்கே ஸ்பீக்கர் ஏபி கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் வந்து ஒரு சுவிட்சில் 6 பின் இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் இங்கே இந்த சுவிட்சில் வந்து 6 பின் ப்ளஸ் 6 பின் 12 பின் இருக்குது டோட்டலாகவே, ஃபுல்லாகவே ஒரே சுவிட்சில். ஸோ இதில் என்ன ஆகுதுன்னா, கான்டாக்ட் வந்து உள்ள இன்டர்னலாக வந்து இந்த சின்ன கம்பார்ட்மெண்ட்டில் ஸோ அவங்க வந்து டைனியாக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சரியாக கான்டாக்ட் ஆகலை. ஸோ இதில் நான் வந்து ஆயில் பேஸ்ட் லூப்ரிகேட் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஓவரால் போர்டை பார்த்தாவே உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியும். ஸோ வந்து இதில் நான் வந்து மல்டிபிள் டைம் வந்து க்ளீன் பண்ணி பண்ணியிருக்கேன். அதனால தான் வந்து என்னால் கரெக்டான ஒரு இதில் வந்து காமிக்க முடியல. ஸோ இதில் என்ன ஆச்சுன்னா, நான் நிறைய வாட்டி கனெக்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் அது வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது வந்து பக்கா ஒர்க் ஆகுது. நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ செட்டு ஆன் ஆகிடுச்சு. சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 பக்கம் ஈக்குவலாக வரும். இப்போ நான் பேலன்ஸ் வைக்கிறேன் பாருங்க. ஸோ லெஃப்ட் வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் ஆச்சு. இப்போ லெஃப்ட் வந்து கிளீனாக இருக்கு. சவுண்டு இன்னும் கூட வைக்கலாம். ஸோ இது மிடில், இது ரைட்டு. ஸோ நம்மளுக்கு ரைட்டும் லெஃப்ட்டும் இப்போ கிளீனாக ஆயிடுச்சு, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இந்த சுவிட்ச் பார்த்தீங்கன்னாக்கா டோன் கண்ட்ரோல் சுவிட்ச்.
ஸோ இப்போ இதுவும் வந்து க்ளீன் ஆயிடுச்சு, எந்த ஒரு நாய்ஸும் வரல. பேஸ் ட்ரிபிள் எல்லாமே இருக்கும். பேஸ் வைக்கிறோம் பாருங்க. ஸோ வித்தவுட் பேஸ் இது. வித் பேஸ்ல எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஃபுல்லாவே வைப்ரேட் ஆகுது. ஸோ அந்த அளவு ஹெவியா இருக்கு. இது ட்ரபிள். ஸோ டோன் கண்ட்ரோலில் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போதைக்கு எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுது. இதை வந்து இப்போ திரும்ப நம்ம க்ளோஸ் பண்ணலாம். ஸோ இது வாங்குறதுலேருந்து நான் தான் இந்த பேனலே கட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா டேக்குமே வந்து கம்பெனி டேக் எல்லாமே நான் தான் இப்போ இனிஷியலாகவே கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இப்போதைக்கு இது பக்கா ஒர்க் ஆகுது. திரும்ப பக்காவாக அசம்பிள் பண்ணிட்டாக்கா இது நல்லா ஒர்க் ஆகும். ஸோ இயர்ஸ் கணக்கில் இனிமேல் இது நல்லா ஒர்க் ஆகும். இதில் என்ன ஒரு ப்ராப்ளம்னா, நம்ம வந்து இந்த மாதிரி விண்டேஜ் செட் எல்லாம் எடுக்கணும், இல்லை இந்த மாதிரி பிராண்டட் செட் எடுக்கணும்னா அந்த கண்ட்ரோல் வந்து கொஞ்சம் கரெக்டாக போடணும். நம்ம ஏதோ ஒரு கண்ட்ரோல்னு போட்டாக்கா அது ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ 250K சென்டர் டேப்டு 6 பின்னு இந்த மாதிரி வந்து நான் நிறைய சர்ச் பண்ணி பார்த்துட்டேன். ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். அப்படி கிடைச்சா வந்து ஒன்று சைஸ் ஃபிட் ஆகாது, இல்லைனா வந்து சைஸ் ஆல்டர் பண்ணி போடலான்னு பார்த்தாக்கா ஷாஃப்ட் ஃபிட் ஆகாது. அப்படியே ஷாஃப்ட் ஃபிட் ஆனாலும் குவாலிட்டி கரெக்டாக இருக்காது. ஸோ இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதனால தான் வந்து நம்ம இருக்கிற கண்ட்ரோலே வந்து ஒரிஜினலே வந்து க்ளீன் பண்ணி போடணும், அந்த சுச்சுவேஷனுக்கு தள்ளுறோம். ஸோ திரும்ப நான் இதை ரீஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போதைக்கு எல்லாமே பக்காவாக ஒர்க் ஆகுது. எல்லா சேனலில் செக் பண்ணிட்டு எல்லாமே ஒர்க் ஆகுது. ஸோ டோன் கண்ட்ரோலில் வந்து இப்போ முன்னாடி ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் சவுண்ட் வச்சுட்டு. சரி, இப்போ ஒரு நார்மல் சாங் தான் ப்ளே பண்ணியிருக்கேன். ஸோ இதை சவுண்ட் வைக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா கிளியரா எவ்வளோ கிளியரா இருக்குன்னு. ஸோ இது வந்து டோன் கண்ட்ரோல் பட்டனு. நான் நார்மல் என்சிஎஸ் சாங் வச்சுட்டு உங்களுக்கு நான் அது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இப்போ எந்த ஒரு நாய்ஸும் வரல, எல்லாமே கிளீனா இருக்கு. ரைட்டு, இது லெஃப்ட். இது பேஸோட, இது பேஸ் இல்லாம, இது ட்ரபிள், இது வித்தவுட் ட்ரபிள். Okay friends, thanks for watching. Thank you.